பவானி ஆற்றில் கரையோரம் உள்ள செடிகளுக்குள்ளே இருக்கிற மீன்களை பிடிக்கிறதுக்காக அம்பர்லா ட்ராப்பில் சாப்பாடு பருக்கைகளை போட்டுட்டு ஒரு செடியில் கட்டி வச்சுட்டு போனேன். தண்ணீரோட விசை அதிகமாக இருந்தது. இல்லை அப்படின்னா இறைச்சி துண்டு பயன்படுத்தி ஓரளவுக்கு நிலையான ஒரு இடத்துல போட்டோம் அப்படின்னா அவுரி மீன் கூட இந்த வலையை பயன்படுத்தி பிடிக்கலாம். இந்த மச்சக்கண்டை மீன்களை நம்ம கொண்டு போய் கிணத்துல விட்டாலும் அவ்வளோவா, அதாவது இதற்கு மேலே பெருசும் ஆகாது அப்படிங்கிறதுனால நம்ம 2 மீன்களையும் அப்படியே பவானி ஆற்றிலேயே விட்டுட்டேன். கண்டிப்பாக ஒரு நாள் இறைச்சி துண்டு பயன்படுத்தி அவுரி மீன் பிடிக்க முயற்சி செய்யணும் இந்த வலையை வச்சு.